நீ உடைந்தவன் என்று நினைக்கிறாயா? உன்னால் முழுமையாக முடியவில்லை என்று உன்னை நீயே குறை சொல்லிக் கொள்கிறாயா? அப்படியென்றால் இந்த கதை உனக்காகத்தான். ஒரு உடைந்த மண்பானை தன்னை பயனற்றது என்று நினைத்தது. ஆனால் அதுவே ஒரு நாள் ஒரு பெரிய உண்மையை கற்றுக் கொடுத்தது. ஒரு சிறிய கிராமத்தில் வயதான ஒரு தண்ணீர் சுமக்கும் மனிதர் இருந்தார். அவரிடம் 2 மண்பானைகள் இருந்தன. ஒவ்வொரு நாளும் அவர் ஆற்றுக்கு சென்று அந்த 2 மண்பானைகளிலும் தண்ணீர் நிரப்பி தன் தோளில் சுமந்து வீட்டிற்கு கொண்டு வருவார். அந்த 2 மண்பானைகளில் ஒன்று முழுமையானது, மற்றொன்று சிறிது உடைந்தது. அந்த உடைந்த மண்பானை வீட்டிற்கு வரும் வழியிலேயே மெதுவாக தண்ணீர் சிந்திவிடும். அதனால் வீட்டை அடையும் போது அதில் இருந்த தண்ணீர் அரை அளவாக மட்டுமே இருக்கும். இது தினமும் நடந்தது. ஒரு நாள் அந்த உடைந்த மண்பானை தன் எஜமானிடம் வருத்தத்தோடு சொன்னது, எஜமானே, என்னை மன்னித்து விடுங்கள். என்னால் உங்களுக்கு முழுமையாக உதவ முடியவில்லை. என் உடைந்த பக்கத்தில் இருந்து தண்ணீர் சிந்தி விடுகிறது. நான் பயனற்றவன் போல உணர்கிறேன் என்றது. அதை கேட்ட அந்த வயதான மனிதர் மெதுவாக சிரித்தார். பிறகு அவர் சொன்னார், நாளை ஆற்றிலிருந்து வீட்டுக்கு வரும்போது நீ பாதையை நன்றாக கவனித்து பாரு. அடுத்த நாள் அவர் வழக்கம் போல் 2 மண்பானைகளிலும் தண்ணீர் நிரப்பினார். வீடு நோக்கி நடந்தார். இந்த முறை உடைந்த மண்பானை தன் பக்கத்து பாதையை கவனமாக பார்த்தது. அப்போது அது ஒரு அதிசயத்தை கண்டது. அது இருந்த பக்கத்தில் மட்டும் பாதை முழுவதும் அழகான மலர்கள் மலர்ந்திருந்தன. வண்ண வண்ண மலர்கள் காற்றில் ஆடியபடி பாதையை அலங்கரித்தன. வீட்டை அடைந்த பின் அந்த வயதான மனிதர் சொன்னார், உன் உடைப்பு எனக்கு தெரியும். அதனால்தான் நீ இருக்கும் பக்கத்தில் நான் மலர் விதைகள் விதைத்தேன். நீ தினமும் சிந்திய தண்ணீர் அவற்றை வளர்த்தது. இன்று இந்த வீடு மலர்களால் அழகாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நீதான். அந்த நிமிஷத்தில் உடைந்த மண்பானை புரிந்து கொண்டது. தன் குறை தன் பலவீனம் இல்லை, அது யாரோ ஒருவரின் ஆசீர்வாதம். நினைவில் வை, உன் குறை என்று நீ நினைப்பது யாரோ ஒருவரின் வாழ்க்கையில் ஒரு மலராக மலர்ந்து கொண்டிருக்கலாம். இந்த கதை உங்கள் மனசை தொட்டிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கை பாடம் தரும் கதைகள் வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சில உடைப்புகள் வாழ்க்கையை இன்னும் அழகாக்கத்தான் வரும்.